சோபியா ஒரு சின்ன காட்டில் பிறந்தவள். பிற முயல்களைப் போல ஓடத் தெரியவில்லை. பிறவியிலேயே அவளது கால்கள் குறைபாடுடன் இருந்தன. தாய் முயல் அவளை பாதுகாத்து வளர்த்தாலும் மற்ற முயல்கள் அவளை பார்த்து சிரித்துக் கொண்டே இருந்தன. ஆனால் சோபியா ஒருபோதும் களைத்ததே இல்லை. விடியற்காலை ஒளியில் ஒவ்வொரு நாளும் அவள் தன் மெதுவான நடையிலும் சிந்தனையிலும் பயணித்து கற்றுக்கொண்டாள். ஒரு நாள் காட்டில் தீ பற்றிய போது மற்றவர்கள் பயந்து ஓடிவிட்டனர். ஆனால் சோபியா ஒரு சிறிய உயிரை காப்பாற்ற தன் பயத்தையும் தாண்டி சென்றாள். ஒரே உயிர் நெருப்பில் சிக்கியது. ஒரு சின்ன நரி. அவளை யாரும் காப்பாற்றவில்லை. சோபியா மட்டும் மெதுவாக வந்தாள். தன் மென்மையான உள்ளத்தால் தண்ணீரை தேடி அந்த நரியை மீட்டாள். அவள் ஓட முடியாதவள். ஆனாலும் அனைவரும் ஓடி மறந்ததை அவள் செய்ய துணிந்தாள். அந்த நாள் முதல் எல்லா உயிர்களும் அவளை முயல் தலைவி எனக் கருதி மதிக்க ஆரம்பிக்கின்றனர்.